ஹாய் வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவன் நாகை மணி. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா வேலூர் தான் வந்திருக்கிறோம். நம்ம கஸ்டமர் கடை புதுசாக ஓப்பன் விழாவுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க. முதல்ல நீங்கள் வெட்டி ஆரம்பிச்சு விடுங்க அப்படின்னாங்க. நம்ம வேலூரில் தான் இருக்கிறோம். அந்த ஊரில் பார்த்திங்கன்னா அங்கே உள்ள ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம எப்பயுமே மரக்கட்டையில் வச்சு வைப்போம். அவங்க புதுசாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த பிளாஸ்டிக் இதுமாரி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் வெட்டுறது கொஞ்சம் இதாக தான் தெரிஞ்சு, சவுண்டு பயங்கர சவுண்டு அதில் வெட்டும் போது. ஆனால் கொஞ்சம் கடை நமக்கு ரொம்ப டீசெண்டாக நல்லா இருந்துச்சு. இந்தமாரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களில் ஒருவன் நாகை மணி. சிலிண்டர் வைக்காங்க எல்லாம் பெருசாக இருக்கும். பெருசாக அந்த சிலிண்டர் இல்லையா? போட்டு நாளைக்கு